சின்ன வயசில் ஹான்சல் அண்ட் கிரேட்டல் கதை கேட்டிருப்போம். அந்த கதையில் வர வீடு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் சாக்லேட்ஸ் தான். அந்த ஜன்னல் ஃபுல்லாக கேண்டீஸ், அப்புறம் ஜெம்ஸால் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்வே ஃபுல்லாக பிஸ்கெட்ஸ், கேக்ஸ், அந்த என்டையர் வீடே ஜிஞ்சர் பிரெட்டால் ஆனது. சொல்லும் போதே ரொம்ப அழகாக இருக்குல்ல. அப்படி ஒரு கடை தான் இப்போ நான் பார்க்குறேன், இந்த ஸ்வீட் ஃபேக்ட்ரி ஷாப். கெடான்ஸ்குன்ற சிட்டியில் இந்த கடை அமைஞ்சிருக்கு, ஓல்ட் டவுன்ற இடத்துல. ரொம்ப அழகாக இன்வைட் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. அவ்வளோ நிறைய கேண்டீஸ். குழந்தைங்க இங்கே வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை விட்டு வெளியில் போகவே மாட்டாங்க. எக்கச்சக்கமான கம்மி பேர்ஸ், எவ்வளோ கலர்ஃபுல்லான கேண்டீஸ், அப்புறம் மேஷ்மெலோஸ் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க டவராக. இந்த மேஷ்மெலோஸ் பார்க்கும் போது என் தங்கச்சி தான் ஞாபகம் வந்தா. ஏன்னா அவளுக்கு மேஷ்மெலோஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். இந்த கடையை விட்டால் நான் பார்சல் பண்ணிடுவேன் இந்தியாவுக்கு அவளுக்கு. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இந்த க்ரீன் கலர் டவர்ஸ், இந்த பிங்க் கலர் டவர்ஸ், எல்லோ கலர் டவர், இது எல்லாமே மேஷ்மெலோஸ் தான். அழகாக இங்கே ஒரு 2 ஜிராஃபும் வச்சுருந்தாங்க, சும்மா குழந்தைங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. பல வெரைட்டி, பல டேஸ்ட்டில், அதுவும் கேட்டகரிஸ் வச்சுருந்தாங்க. வீகன் வெரைட்டி, க்ளூட்டன் ஃப்ரீ, அப்புறம் வித் க்ளூட்டன் அப்படின்னு எக்கச்சக்கமாக கேட்டகரைஸ் பண்ணியும் வச்சுருந்தாங்க. இதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அந்த டின்ஸ் பார்க்குறீங்க இல்லைங்களா, அந்த டின் எடுத்து நீங்கள் வந்துட்டு எவ்வளோ கேண்டீஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணி அப்புறம் வெய் பண்ணி வாங்கிக்கலாம். பயங்கர மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால யதார்த்தமாக இந்த கடைக்குள்ளே நுழைஞ்சோம். ஆனால் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. விட்டால் நாள் முழுக்க அந்த கடைக்குள்ளேயே இருந்திருப்பேன். சின்ன வயசில் அந்த ஹான்சல் அண்ட் கிரேட்டல் கதை கேட்டதுலேருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு நிஜத்தில் இருக்காதா அப்படின்னு தோணிகிட்டே இருந்தது. கண்டிப்பாக அது இமேஜினரியாக வீடாக இருந்தாலுமே ஒரு அல்ப ஆசை. ஆனால் இந்த கடை பார்த்த உடனே கண்டிப்பாக அந்த வீடு இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு மனசில் ஒரு ஃபீல். எத்தனை பேருக்கு அந்த ஹான்சல் அண்ட் கிரேட்டல் கதை கேட்டுட்டு அதே மாதிரி ஒரு வீடுக்கு நம்ம போகணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, சொல்லுங்கள். இந்த கடை வந்துட்டு கெடான்ஸ்கில் ஊரில் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இதை சுற்றி இருக்கிற போர்ட் பக்கத்தில் இருக்க பீச் சப்போர்ட்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது. அது ஒரு தனி வீடியோவாக போடுறேன். பீச் ரொம்ப அழகாக இருந்தது. சுற்றி இருக்க ஓல்ட் டவுனும் ரொம்ப அழகாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் கேசல்குள்ளே நம்ம இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். ஏதோ ஒரு ட்ரீம் லேண்ட், ஃபேரி லேண்ட், என்டையர் ஊரே வந்துட்டு ஒரு டிஸ்னி லேண்ட் மாதிரி தான் இருந்தது. சரி, இப்போ நீங்கள் ஃப்ரீயாக என்னென்ன வெரைட்டியான கேண்டீஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க.